ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆன்லைன் ஏர்னிங் ஜாப். அதாவது வின்டப் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போனீங்கன்னா அதுக்குள்ளே நம்ம வீடியோஸ் பார்த்தோம்னா ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது எப்படின்னு பார்த்தோம்னா அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, அவங்க நிறையா பார்ட்னர்ஸ் வச்சுருக்காங்க. ஓகேவா? அதனால் அது மூலிமா அவங்க ஏர்ன் பண்ணுறாங்க. அதில் ஒரு பார்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? நானும் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் சைன் அப் பண்ணலாம். ஓகே, ஸோ உங்களோட ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தென் டேட் ஆஃப் பர்த். ஓகே, டன். தென் மெயில் அட்ரஸ். ஓகே, ஐம் நாட் ரோபோட். ஓகே, அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணலாம். ஓகே, இப்போ லாகின் பண்ணியாச்சு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னும் இது வரைக்கும் ஒன்றும் யூஸ் பண்ணல, ஏன்னா இப்போ தான் புது அக்கௌண்ட். ஓகேவா? ஸோ டோட்டல் வியூஸ் 0. இது வரைக்கும் நம்ம எதையும் பார்க்கல. அக்கௌண்ட் பேலன்ஸ் ஆல்ரெடி $5 இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி பாருங்கள், கீழே நான் நிறைய வீடியோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ஒவ்வொன்றா வியூ பண்ணோம்னா நம்மளுக்கு அமௌண்ட் வரும். நிறைய ஆட்ஸ் வரும், அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகே, ஃபைன். இப்போ அதுலேருந்து ஒரு வீடியோவை நான் செலக்ட் பண்ணிட்டேன். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஓகே, இதெல்லாம் ஃபுல்லாக பார்க்கணுன்ட்டு இல்லை, ஃபுல்லாலாம் பார்க்க முடியாது. எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஃபைனலாக வீடியோ முடிய போகுது. ஓகேவா? ஃபைன். இப்போ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இப்போது நம்ம போயிட்டு நம்மளோட இதை ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். 0. ஓகே, ஃபைன். நம்ம கீழே அதை செலக்ட் பண்ணாமல் நம்ம இந்த இதை செலக்ட் பண்ணோம். ஓகே, ஓகே, வெயிட் பண்ணலாம். இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். ஆனால் என்னடா அவ்வளோ நேரம் போகுது அப்படின்ட்டு கட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் தான் இந்த வீடியோவுக்கான 0 சம்திங்ஸ் அந்த டாலர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, ஃபைன். இப்போ நம்ம ஒரு வீடியோ பார்த்தாச்சு. ஓகேவா? இப்போ நம்மளுக்கான அந்த ஃபஸ்ட்டு வாட்ச் பேலன்ஸ் 5 சம்திங்கில் தான் இருந்துச்சு. 5.0 தான் இருந்துச்சு. $5 இருந்துச்சு ஆக்சுவலாக. இப்போ 5.61 ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அவ்வளோதான், ஒரு வீடியோ பார்த்தாச்சு. ரெஃப்ரெஷ் கொடுத்துட்ருக்கேன். ஓகேவா? தென் இந்த மாதிரி தான் நம்ம ஏர்ன் பண்ணோம். நெக்ஸ்ட் நம்ம அந்த மை அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டு ரொம்பவே ஆட்ஸ் வருது. அது ஒன்று மட்டும்தான் அதில் ட்ராபேக். நான் ட்ராபேக்ஸும் சொல்லிடுறேன். ஏன்னா நாளைக்கு கமெண்ட்ஸ் ரொம்ப மோசமாக வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக. ஓகேங்களா? 23 hours 59 minutes. ஓகேவா? இந்த மாதிரி கொடுத்துட்ருக்குறாங்க. ஆட்ஸ் ரொம்ப தள்ள கொடுக்குறானுங்க. இப்போ டேஷ்போர்ட் போகலாம். நிறையா அவனுங்க வித்ரா ஆப்ஷன் போய் செக் பண்ணி பார்க்க போகிறப்போ நம்ம வெஸ்டர்ன் யூனியன் மூலிமா வித்ரா பண்ணிக்கலாம். தென் பேபால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி பேபால் ஆப்ஷன்ஸ் பெட்டர். ஏன்னா
ரொம்ப செக்யூராக இருக்கும். அது மூலிமா நீங்கள் பண்ணிக்கலாம். 100 USD ஸ்டார்ட்டிங்கில் 80 USDலேருந்து நம்ம பண்ணிக்கலாம். 100 USD 150 USD ஓகேங்களா. ஆமாம், எல்லாத்துலேயுமே வந்து 80 USD தான் மினிமம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலிமா நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்த்தா. ஓகேவா. தேங்க்யூ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.